வணக்கம் நண்பர்களே. இந்த 2.1 ஆம்பிளிஃபையர் ரீவொர்க்கு பண்ணுற வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் நான் 24/24 5 ஆம்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்மரு, பவர் சப்ளை ப்ளஸ் STK 4141 ஸ்டீரியோ இது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு. இது STK 4231. இது மோனோ STK. இது சப்பூஃபருக்காக நான் ஃபிட் பண்ணியிருக்கேன். சப்பூஃபர் ஃப்ரீ பார்த்தீங்கன்னா JPL சப்பூஃபர் ஃப்ரீ தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பேஸ் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா சக்தி டியூல் பவர் சப்ளை பேஸ் ட்ரிப்பில் போட யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா 4 சேனல் அல்ட்ரா டிஜிட்டல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போட்டிருக்கேன். இது மறக்காமல் 78 பாயிண்ட் ரெகுலேட்டர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, அதுதான் பெஸ்ட்டு. இதை 2.1 ஆம்பிளிஃபையருக்கு நான் 5.1 கேமரட்டே யூஸ் பண்ணியிருக்கேன். எதுக்காகனா அவங்க கொஞ்ச நாள் கழித்து இந்த ஆம்பிளிஃபையர் அப்படியே நான் 5.1 கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போயே நம்ம ஆரம்பத்துலேயே இந்த கேமரட்டை நம்ம போட்டோம்னா நம்ம உள்ளே இருக்க போர்டு இது மட்டும் ஆல்ட்ரேஷன் பண்ணி அப்படியே நம்ம 5.1 ஆம்பிளிஃபையராக நம்ம மாற்றிக்கலாம். அதுக்காக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வயரிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ஆடியோ டெஸ்டிங் பார்த்துடலாம். இது சப்பு, அவ்வளோதான் நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.